ஹலோ गाइस, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா KFC சிக்கன் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. 2 ஸ்பூன்ஸ் சிக்கன் 65 பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு முட்டை எடுத்து உடைச்சு ஊத்திக்கோங்க. ஆஃப் பேக்கெட் கர்ட் போட்டுக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிக்கன் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் இதை மேரினேட் பண்ணணும். இந்த மாதிரி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நீச்சு வாடை இருக்காது. இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் மேரினேட் பண்ணிக்கோங்க. இதை மேரினேட் பண்ணனே ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது நல்லா அந்த சிக்கனில் அந்த மசாலாலாம் ஊறிடும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணிட்டோம். இப்போ இதை வச்சு 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுனே இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்குது மசாலாலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா 1 கப் மைதா எடுத்துக்கோங்க. 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. பெப்பர் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் மாவெல்லாம். இப்போ நம்ம சிக்கனை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் நல்லா கலரிக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம கலரிட்டோம். இப்போ அந்த பவுடர் மேலே அப்ளை பண்ணுங்கள். சிக்கன் எடுத்து அந்த பவுடர் மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். இது நீங்கள் எவ்வளோ அப்ளை பண்ணுறீங்களோ அது கிறிஸ்பியாக இருக்கும்ங்களா, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையுமே ஒரு இடம் வேணாமல் நல்லாவே அப்ளை பண்ணுங்கள். இப்போ இது ஒரு ஐஸ் வாட்டரில் நல்லா டிப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நான் சொன்ன அளவில் இன்னொன்று பண்ணி வச்சுக்கோங்க. அதில் லாஸ்ட்டாக திருப்பி ஒரு தடவை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் போட்டிங்கன்னா 1/2 கப் தனியாக 1/2 கப் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் அளவில் பாதி பாதி எடுத்து வச்சுக்கோங்க. வாட்டரில் டிப் பண்ணி நல்லா போட்டு வச்சுக்கோங்க.
காஞ்சோடனையும் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிங்க. ஒரு பக்கம் வெந்தோடனையும் நல்லா அப்படியே பாருங்கள் ப்ரௌன் கலரில் நல்லா அது வந்து உள்ளே வேகணும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா ரெட்டிஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா KFC சிக்கன் மாதிரியே இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.